இப்படித்தான் ஒருத்தர் வந்து 1 கோடி உறுப்பினர் எங்க கிட்ட இருக்காருன்னு சொன்னாங்க. நிதிஷ்குமார் 25 சீட்டு கீழே போயிடுவாருனாங்க. போடுறமெல்லாம் கூட்டம் வருது. அவருக்கு அடிபட்டுருச்சுங்க. பிகே அண்ணா பிரசாந்த் கிஷோர் பிகே தான் பிரசாந்த் அண்ணா பாத்துக்கோங்கண்ணா, சாப்பிடுங்கண்ணா, உங்க அடிபட்டுருச்சுன்னா அப்படின்னு அங்க ஹிந்தியில உட்காந்து வீடியோ போட்டாங்க. இங்க உட்காந்து போட்டுட்டு இருக்காங்க. ஒரு விஜய் வந்து 10 நாளா வந்து வெளிஞ்சிட்டாராமா. சாப்பிடுங்கண்ணா, ரொம்ப சங்கடமா இருக்குங்கண்ணா அப்படின்னு உட்காந்து வீடியோ போட்டு உட்காந்துருக்காங்க. இதே மாதிரி அங்க டிவிக்கு கத்துற போல